வெங்காய போண்டா செய்கிறதுக்கு ஃபஸ்ட்டு 2 பெரிய வெங்காயம் நீளமாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். நல்லா நைஸாக கட் பண்ணணும். 2 பச்சை மிளகாய், கொஞ்சமாக கருவேப்பிலை இலை கட் பண்ணி சேர்த்துக்கலாம். கொஞ்சம் மல்லி இலை கட் பண்ணி சேர்த்துக்கலாம். ஒரு சின்ன துண்டளவுக்கு இஞ்சியை இந்த மாதிரி துருவி சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் மிளகாய்த்தூள், தேவையான அளவு உப்பு, கொஞ்சமாக பெருங்காயத்தூள். இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணலாம். மிக்ஸ் பண்ணும்போது வெங்காயத்தில் இருக்கிற தண்ணி வெளியில் வர்ற அளவுக்கு நம்ம மிக்ஸ் பண்ணணும். வெங்காயம் எல்லாம் கட் பண்ணப்போ ஒன்று சேர்ந்த மாதிரி இருக்கும். அதெல்லாம் நல்லா உதிர்த்து விட்டு நல்லா பிசையணும். இந்த மாதிரி நல்லா பிசைஞ்சு விடும்போது வெங்காயமில் இருக்கிற தண்ணி வெளியில் வரும். இப்போ அதில் 1 கப் கடலை மாவு, 1/2 கப் அரிசி மாவு, இது ரெண்டையும் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணலாம். வெங்காயமை நல்லா ப்ரெஸ் பண்ணி மிக்ஸ் பண்ணும்போது அதில் இருக்கிற தண்ணி வெளியில் வரும். அதுதான் இந்த போண்டாவுக்கு நல்ல டேஸ்ட்டு கொடுக்கும். இதில் தேவைன்னா கொஞ்சமாக சோம்பு சேர்த்துக்கலாம். சோம்போட டேஸ்ட்டு பிடிக்காதவங்க அதை விட்டுறலாம். சோம்பு சேர்த்திங்கன்னா இன்னும் கொஞ்சம் நல்லா டேஸ்ட்டு கொடுக்கும். இப்போது இதில் ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு மட்டும் தண்ணி சேர்த்துக்கலாம். ஏன்னா ரொம்ப ட்ரையாக இருந்தால் பக்கோடா மாதிரி ஆகிடும். ரொம்ப தண்ணி இருந்ததுன்னா பஜ்ஜி மாதிரி ஆகிடும். ஸோ 2 ஸ்பூன் மட்டும் தண்ணி சேர்த்து இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். உருண்டை பிடிக்கிற அளவுக்கு இது கன்சிஸ்டன்சியில் வரணும். அதுக்காக இப்போ இதில் 2 ஸ்பூன் சூடான எண்ணெய் சேர்த்துக்கலாம். சூடான எண்ணெய் சேர்த்துட்டு இதை மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. உருண்டை பிடிக்கிற அளவுக்கு இது இருக்கணும். ரொம்ப டைட்டாக உருண்டை பிடிக்கக்கூடாது, லேசாக இருக்கணும். இல்லைன்னா உள்ளே போயிட்டு வேகாது. இப்போது எண்ணெய் நல்லா சூடாக இருக்கணும். இப்போ போண்டாவை நல்லா உருட்டி போடலாம். லேசாக உருட்டணும், ரொம்ப டைட்டாக உருட்டக்கூடாது. லேசாக இந்த மாதிரி எடுத்து உருட்டி போட்டுக்கலாம். எண்ணெயில் போட்டதுக்கப்புறம் ஃப்ளேமை குறைச்சி வச்சிடணும். ஏன்னா ஃப்ளேம் அதிகமாக இருந்ததுன்னா வெளியில் ஃபுல்லாக டார்க் ஆயிரும், உள்ளே வந்துட்டு வேகாமல் இருக்கும். அதனால் ஃப்ளேமை வந்துட்டு மீடியமுக்கும் கம்மியாக குறைச்சி வச்சுட்டு இந்த மாதிரி 5 நிமிஷம் இதை பொரிக்கணும். இந்த மாதிரி நல்லா கலர் மாறியாச்சு. நல்லா லோ ஃப்ளேமில் 5 நிமிஷம் பொரிச்சிங்கன்னா தான் உள்ளே இருக்கிறது நல்லா வேகும். இப்போது வெந்தாச்சு. எண்ணெயை வடிச்சிட்டு வெளியில் வச்சிடலாம். வெங்காய போண்டா ரெடி ஆயிடுச்சு. ட்ரை பண்ணி பாருங்கள். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.